Is the screen visible? What's up, sir? Yes or no, teachers? Yes, Yes, sir. sir. Okay. Yes, Dear teachers, welcome to JSN English Learning. We are about to begin a discussion on Unit 9 of PGTRB. It is titled History of English Literature, and we have some 12 topics there, starting from origin of language, place of English in the Indo-European family, general characteristics of Old and Middle English, the rise and growth of modern English, then the growth of vocabulary, and then we'll be speaking about word formation, then we'll be speaking about change of meaning, then we will speak about the makers of English, American English, Indian English, characteristics of modern English, spelling reform, and English lexicon, and they have also given books of reference. Okay, now we shall begin with the topics one by one. I'm going to share the next the study material which we are going to use. Okay, we should be speaking about the origin of English or the origin of language. This is a very general topic that they are given. So English is a language, so they want us to get some basic knowledge about the origin of language, and in this process we will get to know certain theories of the origin of language. And for your kind information, JSN English Learning is a repository of informations. Under UGTRB playlist, you will find videos on the various theories associated with the origin of language. You can go dig, and you can find out in the channel JSN English Learning. அதனால அங்கேயும் நீங்க தேடி படிக்கலாம், இங்க கொடுக்குற விஷயங்களையும் நீங்க கத்துக்கலாம். ஓகே, அது இன்னும் கொஞ்சம் டீடைல்டா இருக்கும். ஏன் அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கு அங்க ரொம்ப டீடைல்டா இன்டெப்தா கேட்டிருந்தாங்க, அதனால அங்க போவோம். இங்க அது ஒரு சின்ன டாபிக் கொடுத்துருக்கான், அதுல முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். நவ் வாட் இஸ் லாங்குவேஜ் அப்படின்னு சிம்பிளா கேட்டோம்னா, ஹவு டு வி டிஃபைன் லாங்குவேஜ்? ஐ நாட் புட் ஆல் தோஸ் திங்ஸ் இன் டு திஸ் பர்டிகுலர் டிஸ்பிளே மெட்டீரியல், ஆனா நம்ம புக்ல இருக்கும் லாங்குவேஜ். Why do we need a language? கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் We need a language for communication. So basically, language is a channel for communication, is a tool for communication, and it is this language, well-structured language, that differentiates us from the world of animals. Yeah, basically, Aristotle has given a very famous statement about human beings. What did he say about human beings? In his, I think it is in a book on ethics that he said, man is a social animal. Aristotle's on a famous on a statement. Man is a social animal, animal who lives in a society, in a community, and he needs the help of a language to communicate, and he also needs ethics to live அப்ரைட் லைஃப். அப்ப நமக்கும் அந்த அனிமல்ஸுக்கும் உள்ள ஒரு பெரிய டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, திஸ் ஸ்ட்ரக்சர்டு லாங்குவேஜ், லாங்குவேஜ் இஸ் சிஸ்டம் ஆஃப் சயின்ஸ் என்று சொன்னது யாரு? ஏற்கனவே நான் அடிக்கடி இதை ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஹூ டிஃபைன் லாங்குவேஜ் இஸ் அ சிஸ்டம் ஆஃப் சயின்ஸ், SIGNS. ஃபெர்டினாண்ட் டி சசுவா, த ஃபாதர் ஆஃப் ஸ்ட்ரக்சரலிஸ்ட் லிங்குவிஸ்டிக்ஸ், அவர் தான் அழகா சொன்னாரு, லாங்குவேஜ் இஸ் அ சிஸ்டம் ஆஃப் சைன், SIGN. ஓகே, அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா, இட் இஸ் ஃபில்டு வித் லாட் ஆஃப் இன்புட்ஸ். இப்போ அனிமல்ஸ் என்ன மாதிரி கம்யூனிகேட் பண்ணுது அப்படின்னா, அனிமல்ஸ் தே யூஸ் ஒன்லி சைன், வேர் எஸ் ஹியூமன் பீயிங்ஸ் யூஸ் சைன்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ். அண்ட் these signs and symbols for animals, they are fixed. They are fixed. Animal language ல animal யூஸ் பண்ணக்கூடிய sign, அடையாளங்கள், குறியீடுகள் எல்லாமே fixed. Okay? என்ன fixed? During this Margaling, if you had observed animals, particularly நம்ம speed dogs நிறைய அலையும், அதுல female ஒன்று இருக்கும், அந்த female சுத்தி நிறைய male dogs இருக்கும். அப்ப அந்த female
என்ன பண்ணும் அப்படின்னா, இஃப் த மேல் அப்ரோச்சஸ் இட் வில் புட் இட்ஸ் டெயில் பிட்வீன் த லெக்ஸ், தட் மீன்ஸ் டோன்ட் டிஸ்டர்ப் மீ, அண்ட் ஆல் த மேல் வில் லீவ் இட் அண்ட் வில் கோ அவே அண்ட் வில் கிவ் வே ஃபார் த நெக்ஸ்ட் மேல் டு மேக் அன் அப்ரோச். அந்த அளவுக்கு ஒரு டீசன்சி டெக்கோரம் அங்க இருக்கு. ஆனா அந்த சைன் இஸ் அ ஃபிக்ஸ்டு சைன். ஆனா ஹியூமன் பீயிங்ஸ் கிட்ட அப்படி கிடையாது. ஏ ஹியூமன் லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய அந்த சைன், அதனுடைய நேச்சர் என்ன அப்படின்னா, இட் இஸ் ஆர்பிட்ரரி. வாட் யூ மீன் பை ஆர்பிட்ரரி? த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் த சவுண்ட் ஆர் த ஆல்பபெட் அண்ட் த மென்டல் இமேஜ் டசன்ட் ஆல்வேஸ் ஃபிட் டுகெதர், தே சம்டைம் சேஞ்ச். ஒரு ஆல்பபெட்டுக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய சவுண்ட், அந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. தமிழ்ல ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் ஆங்கிலத்தில் அப்படி கிடையாது. ஒரே ஆல்பபெட் நிறைய சவுண்ட் வேரியன்ஸ் இருக்கும். அப்ப ஒவ்வொரு சவுண்ட் வேரியண்ட்டும் வில் கிரியேட் அ டிஃபரெண்ட் மென்டல் பிக்சர் ஆல் டுகெதர். ஆர் யூ தேர் டீச்சர்ஸ்? எஸ் சார். அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து. இப்ப நமக்கு வாட் இஸ் லாங்குவேஜ் அப்படின்னா, லாங்குவேஜ் இஸ் அ சிஸ்டம் ஆஃப் சிம்பிள்ஸ் வித் செவரல் லெவல்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன். நம்ம லாங்குவேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸான சிஸ்டம். அப்ப அனிமல்ஸ் கிட்ட லாங்குவேஜ் இல்லையான்னு கேட்டீங்க, அனிமல்ஸ் கிட்ட ஒரு டைப் ஆஃப் லாங்குவேஜ் இருக்கு. அந்த லாங்குவேஜ் சிஸ்டத்துல இட் இஸ் வெரி வெரி சிம்பிள், இட் இஸ் நாட் காம்ப்ளெக்ஸ் ஆஸ் ஹியூமன் லாங்குவேஜ். இப்ப இந்த லாங்குவேஜ் வந்து எப்படி எல்லாம் ஆர்கனைஸ் ஆகுது அப்படின்னா, இட் ஆர்கனைசஸ் இன் தி ரியல்ம் ஆஃப் சவுண்ட். அப்ப அந்த சவுண்ட்ஸ் எப்படி ஆர்கனைஸ் ஆகுது, அந்த சவுண்ட்ஸ் எப்படி சிக்னிஃபை பண்ணுது ஒரு ஆல்பபெட்டை அப்படின்னு படிக்கிறது வந்து இட் இஸ் கால்டு ஃபனட்டிக்ஸ். இதுவே இந்த மார்பீம், அந்த மார்பீம் எப்படி அசோசியேட் ஆகுறது, மார்பீம் அப்படின்னு சொன்னீங்கன்னா த ரிட்டன் வேர்ட், ஸ்போக்கன் வேர்ட் அப்படின்னா ஃபோனடிக்ஸ். ஸ்போக்கன் வேர்ட் இஸ் டு டூ வித் த ஸ்போக்கன் ஆஸ்பெக்ட் ஆஃப் த லாங்குவேஜ். ரிட்டன் ஆஸ்பெக்ட் ஆஃப் த லாங்குவேஜ் அப்படின்னா இட் இஸ் த விசிபிள் வேர்ட். நம்ம போர்டில் பார்க்குறோம், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என் வாய்ஸை கேட்குறீங்க. அப்போ நான் ஒரு சின்ன ஆல்பபெட்டை மிஸ் ப்ரொனவுன்ஸ் பண்ணேன்னா தட் பிகம்ஸ் அ ப்ரொனன்சியேஷன் ப்ராப்ளம், அ ப்ராப்ளம் வித் இங்கிலீஷ் ஃபனட்டிக்ஸ். இதுவே நான் டைப் பண்ணி இருக்கிறதுல ஏதாவது எரர் வந்திருந்ததுன்னா இட் இஸ் கால் சின்டாக்ஸ். இதை கடந்து இன்னொரு டிசிப்ளின் இட் இஸ் கால் செமான்டிக்ஸ். செமான்டிக்ஸ்னா மீனிங். இந்த மாதிரி ஹியூமன் லாங்குவேஜ் இஸ் ஒன் விச் இஸ் விச் என்கம்பாசஸ் மெனி அதர் டிசிப்ளின்ஸ் ஆஃப் ஸ்டடி. சரியா? அதனால இங்கிலீஷ் லாங்குவேஜ் அப்படிங்கிறதும் இட் இஸ் அ லாங்குவேஜ் அண்ட் இட் இஸ் ஆல்சோ காம்ப்ளெக்ஸ் லைக் அதர் லாங்குவேஜஸ். இப்ப வாட் ஆர் த வேரியஸ் தியரிஸ் தட் ஆர் அவைலபிள் ரிகார்டிங் த ஆரிஜின் ஆஃப் லாங்குவேஜ். இந்த மொழி உருவாவதற்கு காரணமாக அதற்கு அதை பத்தி பேசக்கூடிய தியரிஸ் என்னென்ன அப்படின்னா, நான் சிம்பிளா போட்டிருக்கேன், ஐ எம் நாட் டேக்கிங் இட் இன் டு அன் இன்டெப்த் ஸ்டடி. ஏன் அப்படின்னா இதை பாசிங் ரெஃபரன்ஸா கேட்பாங்க, அவ்வளவுதான், நமக்கு தெரிய வேண்டியது அவ்வளவுதான். இதுல யாராவது ஸ்காலர்ஸ் இருக்காங்கன்னா அந்த ஸ்காலர்ஸ் நேம் வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் மாமா தியரி. ஏ மாமா, மாமா அப்படின்னா என்ன, மதர். ஓகே, அப்படின்னா சைல்டு லேர்ன்ஸ் த ஏர்லியஸ்ட் வாட் இஸ் ஏ ஃபோனிமிக் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆர் லிங்குவிஸ்டிக் ஸ்ட்ரக்சர்ஸ் ஃப்ரம் த மோஸ்ட் சிக்னிஃபிகண்ட் ஆப்ஜெக்ட்ஸ். அண்ட் இதை கொடுக்கறது யாராக இருக்க முடியும், ஒரு குழந்தை வந்து எப்படி கத்துக்கும்? பேசிக்கலி வி ஆல் ஹாவ் லேர்ன்ட் the language. How did we learn? First we learn to speak and then we learn to write. How did we learn to speak the language? Aristotle enna sonnaru, human beings by their nature are imitators. We learn by imitating, and we began with the easiest syllable. நம்ம ஈஸியஸ்டா என்ன சிலபல் இருக்கோ அதுல இருந்து கத்துக்கிட்டோம். அப்ப ஈஸியஸ்ட் சிலபல் என்ன, மா மா பா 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 அதா அப்படின்னு இங்கிலீஷ்ல, தமிழ்ல மா மா பா பா த அத்தை அப்படிங்கிறது பெரிய வேர்டு, அதுல நிறைய சிலபல்ஸ் இருக்கு. அப்ப இதுல என்ன பண்றோம், த ஸ்மாலஸ்ட் சிலபல் தை அப்படிங்கிற அந்த ஒரு மார்பீமை மட்டும் எடுத்து கத்துக்கிறோம். த செகண்ட் ஒன் இஸ் டாடா தியரி. டாடா தியரி அப்படின்னா இதை ப்ரொபோன் பண்ணது யாரு, ஹூ இஸ் அ ப்ரொபோனன்ட் அப்படின்னா, இட் இஸ் சர் ரிச்சர்ட் பேஜெட். யாரு ரிச்சர்ட் பேஜெட்?
அப்படின்னு பாருங்க. திஸ் மேன் வாஸ் த ஒன் ஹூ ப்ரப்போஸ்ட் இட். ஹி வாஸ் இன்ஃப்ளூயன்ஸ்ட் பை சார்ல்ஸ் டார்வின். அண்ட் சர் ரிச்சர்ட் பேஜட் பிலீவ் தட் பாடி மூமெண்ட் ப்ரிசீடட் லாங்குவேஜ். பிஃபோர் வி குட் ஸ்பீக், நம்ம வந்து என்ன பண்றோம், ஒருத்தருக்கு டாட்டா காட்டணும்னா நம்ம கையை ஆட்டோமேட்டிக்கா ஃபர்ஸ்ட் போயிடும். அப்படியே அந்த கை அசைக்கும் பொழுது டாட்டா பாய் பாய் சி யூ அப்படின்னு சொல்லுவோம். அப்ப த பாடி மூமெண்ட் ப்ரிசீடட் லாங்குவேஜ். அண்ட் டு காம்பன்சேட் தட், டு சப்ஸ்டான்சியேட் தட் பாடி மூமெண்ட், லாங்குவேஜ் எவால்வ்ட். அண்ட் அக்கார்டிங் டு சர் ரிச்சர்ட் பேஜெட், லாங்குவேஜ் பிகேன் அஸ் அ அன்கான்சியஸ் வோக்கல் இமிட்டேஷன். அது அன்கான்சியஸா உருவானது சார். ஃபர்ஸ்ட் பாடி மூமெண்ட், அந்த பாடி மூமெண்டோட அன்கான்சியஸா ஒரு சில விஷயம்லாம் வந்துருச்சு அப்படின்னு இவரு சொன்னாரு. ஓகே, அதற்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான தியரி. த தியரி இஸ் பவ் வவ் தியரி. வாட் யூ மீன் பை பவ் வவ் தியரி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பவ் வவ் அப்படின்னா தியரி எவால்வ்ட், தட் இஸ் லாங்குவேஜ் எவால்வ் ஃப்ரம் சவுண்ட்ஸ். ஒலிகளிலிருந்து, சப்தங்களிலிருந்து மொழி உருவானது. அண்ட் ஹவு டிட் பீப்புள் ஸ்டார்ட் எவால்விங் த லாங்குவேஜ், எப்படி மொழியை உருவாக்கினார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பை இமிட்டேட்டிங். ஆக்சுவலி பீப்புள் எவால்வ் த லாங்குவேஜ் பை இமிட்டேட்டிங் த நேச்சுரல் சவுண்ட்ஸ் விச் அக்கர் இன் த இமீடியட் பிசிக்கல் என்வாயர்மெண்ட். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சத்தங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் மாடு வந்து மூ அப்படின்னா, ஓகே மூ அப்படின்னா மா, தமிழ்ல மானு கத்திருக்கோம், இங்கிலீஷ்ல மூணு போட்டிருக்காங்க, மா அப்படின்னா அது அம்மானு கூப்பிடுது, அப்ப அம்மா அப்படின்னு ஒரு வேர்டை உருவாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி தூக்கி கீழே போடும்போது அது எப்படி உடையும் அப்படின்னு, சில் அப்படின்னு ஒரு வேர்டை போட்டாங்க. இப்ப கதை உடைக்கிறீங்க, அது டம் அப்படின்னா டம்னு ஒரு வேர்டு. ஓகே, அதை வச்சு நிறைய வந்துருச்சு. ஏன் இப்ப சாங் எல்லாம் கூட அந்த வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு நிறைய எழுதியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி நேச்சுரல் சவுண்ட்ஸ்ல இருந்து தான் லாங்குவேஜ் உருவாச்சு. அப்ப பேசிக்கலி லாங்குவேஜ் இஸ் அனோமட்டோபிக் ஆர் இட் இஸ் பேஸ்ட் ஆன் எக்கோயிசம் என்று கிளைம் பண்ண தியரி பேர் தான் பவ் வவ் தியரி. அறிவ் தேர் டீச்சர்ஸ், இது புரிஞ்சதா? அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, இட் இஸ் தேர் இஸ் அ தியரி விச் கிளைம் தட் லாங்குவேஜ் பிகேன் வித் இன்டர்ஜெக்ஷன்ஸ் ஆர் இன்ஸ்டிங்டிவ் கிரைஸ். ஏ நம்ம வந்து திடீர்னு என்ன பண்றோம், ரொம்ப ஒரு சர்ப்ரைஸ் அனுப்பிச்சுக்கோ ஓ அப்படிங்கிறோம் இல்லையா, ஓ அப்படிங்கிறோம், யாராவது நமக்கு அடிச்சா ஆ அம்மா அப்படின்னு கத்துறோம். இதுதான் சிந்துபாத் அந்த இது வச்சிருப்பீங்க பேப்பர்ல போட்டுருவாங்க, ஆ ஐயோ அம்மா செத்தேன், அதை மட்டும் வச்சே அவன் வந்து பேப்பரை ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. சிந்துபாத் கிராஃபிக் ஸ்டோரிஸ். அப்ப லாங்குவேஜ் எவால்வ் ஃப்ரம் இன்டர்ஜெக்ஷன்ஸ் அண்ட் ஃப்ரம் இமோஷனல் கிரைம்ஸ். இது இதுல இருந்து தான் மொழி உருவாச்சு அப்படிங்கிற கிளைம். அந்த கிளைம் பத்தி சொல்லக்கூடிய தியரி வந்து பூ பூ தியரி. பூ பூ, இப்ப சின்ன குழந்தைங்க என்ன பண்ணும், சும்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு இங்கிலீஷ்ல வந்து பூ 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 அப்படின்னு சொல்லுங்க. அப்ப அந்த சத்தம் எழுப்பு, சப்தம் எழுப்புகிறது, அந்த சப்தத்திலிருந்து மனிதன் எழுப்பக்கூடிய அந்த உணர்வு நிலை சப்தங்கள், அந்த சப்தங்களிலிருந்துதான் மொழி உருவானது என்ற கிளைம் வைத்தது த பூ பூ தியரி. அதற்கப்புறம் ஒரு ஃபேமஸான தியரிஸ்ட் இருக்காரு, அந்த தியரி தியரிஸ்ட் இஸ் மேக்ஸ் முல்லர். Max Muller is a linguist. And what is his nationality, Max Muller? Have you heard of Max Muller? German linguist. German. According to this man, he proposed a theory called Ding-Dong Theory. அவரை பொறுத்த மட்டும் there is a mysterious correspondence between sounds and meaning. சவுண்டுக்கும் மீனிங்க்கும் இடையில ஒரு மிஸ்டீரியஸான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதுல இருந்துதான் இது என்ன உருவாச்சு, மொழி உருவானது. அண்ட் ஹீ கேவ் மச் இம்பார்ட்டன்ஸ் டு சவுண்ட் சிம்பலிசம். அப்ப பிங் பா இந்த டிங் டாங் தியரி, இதை வச்சு ஒரு பாட்டே எழுதுனாங்க தமிழ்ல, ஞாபகம் இருக்கா, டிங் டாங் டாங் டிங் டாங் அப்படின்னு ஒரு பாட்டு, இரண்டும் ஒன்றாக இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது அப்படின்னு ஒரு சாங் எழுதினாங்க. டிங் டாங் டாங் அப்படிங்கிறதுக்கு என்ன சார் மீனிங் கேட்டா, மீனிங் கிடையாது,
You do not know how these things came into existence. Ding dong bell, who's is in the well, who put her in, அப்படின்லாம் நமக்கு ரைம்ஸ் எழுதுனாங்க. த டிங்கு டாங்கு அப்படிங்கிறது எப்படி சார் வந்துச்சு அப்படின்னா, அப்போ என்ன அப்பதான் என்ன சொல்றாரு, இது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது சார். சர்டன் ஆப்ஜெக்ட்ஸ் த சவுண்ட் அண்ட் த மீனிங் தே ஹாவ் கம் டுகெதர், திஸ் இஸ் கால்ட் சவுண்ட் சிம்பலிசம் அண்ட் இட் வாஸ் புட் ஃபார்வர்ட் பை மேக்ஸ் முல்லர். அதற்கப்புறம் யூ ஹாவ் அ தியரி கால் ஓ ஹி ஹோ தியரி. ஓ ஹி ஹோ தியரி அப்படின்னா என்ன சார், அதை யாரு வந்து ப்ரொபோன், யாரு வந்து ப்ரொபோஸ் பண்ணது அப்படின்னா, லிங்க லிங்குவிஸ்ட் பை நேம் ஏஎஸ் டைமண்ட். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன் அ ஒர்க் பிளேஸ் தேர் வில் பி பீப்புள் வென் தே ஆர் டூயிங் ஹெவி ஒர்க், ஓகே, தே வில் பி ஆக்சுவலி மேக்கிங் கிரண்டிங் சவுண்ட்ஸ். வேலை செய்யும் பொழுது, அந்த ஹெவியான ஒர்க் செய்யும் போது என்ன பண்ணுவாங்க, தே மேக் சவுண்ட்ஸ் ஆ அப்படின்னு. ஊ ஆனோன்னு நீங்க வேற ஒரு படத்துக்கு போயிடாதீங்க. அதை வச்சு ஒரு மார்னிங் பிஜிஎம் அப்படின்னு ஒருத்தர் போட்டாரு, அந்த வேற சவுண்ட், அது வேற ஒர்க். இங்க வந்து when people are doing physical labor, along with physical labor there will be noise which will be created and which will be rhythmic. Okay, இப்போ நீங்க பல இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா, அந்த கப்பல் கடல் கரை ஓரத்துல அந்த போட்டை வந்து கடல்ல இருந்து இழுக்கும் போது என்ன பண்ணுவாங்க, பாட்டு போட்டுருவாங்க. அது என்ன, அந்த பாட்டுக்கு மீனிங் என்ன அப்படின்லாம் தெரியாது. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, அப்படி போடு ஐலசா அப்படின்னு பாடுவாங்க. இது வந்து ரித்தமிக்கா வரும், திஸ் இஸ் அ ரித்தமிக் சாண்ட். இது வந்து நம்ம வேர்ட்ஸா கொண்டு வர்றோம். அந்த வேர்ட்ஸுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முனகல் சத்தம், வேலை செய்யும் பொழுது there will be a rhythmic chant of grunts. And the grunts எதுக்காக அப்படின்னா, he stated that it is a call for assistance ஆர் கோஆபரேஷன். நம்ம கத்துற சத்தத்தை கேட்டு இவன் ரொம்ப கஷ்டப்படுறான், நம்மளும் போவோம். அப்ப அவன் சத்தம் போடுற மாதிரி இழுக்கும் பொழுது நம்மளும் சத்தம் போடுவோம். ஓகே, நீங்க இந்த வுட் கட்டர்ஸ் வந்து when they work with axe sound பார்த்துருக்கீங்களா? Have you heard the sounds that they make? வேணும்னே அந்த சவுண்டா இல்ல, ஒர்க் பண்ணும்போது அப்படின்னு இழுப்பாங்க. ஓகே, ஈ ஈ அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி டாப் பிச்ல ஒரு ஷ்ரில் க்ரை இருக்கும். And that is called E-O-H-E-H-O theory. Workplace la physical exertion nala varakudiya grunt. And the grunt edukkaga avadina? To call for assistance or cooperation. In the concept of Purinjicha teachers, appa oru particular saptam saptam elupum bodu adarkana oru gesture varum. Gesture na body movement. இதை பத்தி சொன்னவரு ஏஎஸ் டைமண்ட். கான்செப்ட் புரிந்ததா? அதற்கு அடுத்த ஒரு தியரி இருக்கு. இந்த தியரி யாரு வந்து ப்ரொபோன் பண்ணது, யாரு ப்ரொபோஸ் பண்ணது அப்படின்னா, இட் வாஸ் ப்ரொபோஸ்ட் பை அ டானிஷ் லிங்குவிஸ்ட் பை நேம் ஓட்டோ ஜெஸ்பர்சன். நம்ம லாங்குவேஜை பத்தி அழகா புக்கெல்லாம் எழுதியிருக்காரு, தி ஆரிஜின் ஆஃப் லாங்குவேஜை பத்தி ஒரு அழகா, ஓட்டோ ஜெஸ்பர்சன் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜை பத்தி புக் எழுதியிருக்காரு. அவரு ப்ரொபோஸ் பண்ண தியரி என்ன அப்படின்னா, த சிங் சாங் தியரி. அக்கார்டிங் டு ஓட்டோ ஜெஸ்பர்சன், லாங்குவேஜ் கம்ஸ் அவுட் ஆஃப் பிளே, அவுட் ஆஃப் லாஃபிங், அவுட் ஆஃப் கூயிங், அவுட் ஆஃப் கோட்ஷிப், அவுட் ஆஃப் இமோஷனல் மட்டரிங் அண்ட் த லைக். எங்க இருந்து சார் மொழி வந்தது அப்படிங்கும் போது இவர் என்ன சொன்னாரு, விளையாடு விளையாடும் பொழுது அங்கே ஒலி எழுப்பப்படும், நம்ம சிரிக்கும் பொழுது அல்லது கூயிங், கூயிங்னா த சவுண்ட் மேட் பை த பேர்ட்ஸ், அது வந்து சிங்கிங். இப்போ இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா, மீட்டிங் சீசன்ல என்ன பண்ணும், அப்படின்னு சவுண்ட் பண்ணும். அல்லது புறா வந்து என்ன பண்ணும், அந்த கோழி வந்து பக் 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 அப்படின்னு ஒரு வித்தியாசமான பக் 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 அப்படிங்கும். அப்படின்னா என்ன அர்த்தம், கம் கம் ஐ எம் வெயிட்டிங் ஃபார் யூ அப்படின்னு, அது ஒரு ரொமான்டிக் கால். இந்த கோட்ஷிப் பிட்வீன் மென் அண்ட் விமென், அப்ப ஹீரோ ஹீரோயின் மீட் பண்ணும்போது ஐயோ இன்னும் கல்யாணம் ஆகலை, நம்ம எப்படி அந்த பார்டரை கிராஸ் பண்ணுறது, எப்படி இன்டிமேட்டாக இருக்கிறது அப்படிங்கும் போது அதை ஃபீல் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஒரு பெருமூச்சு அப்படிங்கிறது. அண்ட் தட் இஸ் த சவுண்ட் மியூசிக்கல், அந்த மியூசிக்கில் இருந்து வந்தது, ஃப்ரம் இமோஷனல் மட்டரிங், இதிலிருந்து தான் லாங்குவேஜ் உருவானது என்று சொன்னவர் ஓட்டோ ஜெஸ்பர்சன். அண்ட் அவர் ப்ரப்போஸ் பண்ண தியரி வந்து சிங் சாங் தியரி. அதற்கப்புறம் ஹே யூ தியரி,
இந்த தியரியை ப்ரொபோஸ் பண்ண அவருடைய பேர் வந்து ரெவேஸ். ரெவேஸ் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன் இன்டர்பர்சனல் கான்டாக்ட், ஓகே, இன் இன்டர்பர்சனல் கான்டாக்ட் வென் வி வாண்ட் டு கான்டாக்ட் தி அதர், நம்ம என்ன பண்ணுவோம், வி ஆக்சுவலி யூஸ் சர்டன் வெரி ஷார்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் டு எஸ்டாப்ளிஷ் கான்டாக்ட். வி யூஸ் சர்டன் வெரி ஷார்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் விச் இன் லாங் டேர்ம் கேவ் வே ஃபார் த ஃபார்மல் லாங்குவேஜ். என்ன ஒரு தூரத்தை புரிஞ்சு, ஏ யூ, ஏ ஏ ஏ தம்பி நில்லு, ஏ அங்கே, ஏ அங்க அப்படிங்கிற மாதிரி, ஆ இஞ்சாருங்க, ஆ அதுல இருந்து பாட்டு வந்துருச்சு, இஞ்சாருங்க இஞ்சாருங்க அப்படின்ட்டு, ஓகே இஞ்சாரு அப்படின்னு அது வந்து மருவி வந்தது, இங்க பாரு அப்படிங்கறது இஞ்சேரு அப்படின்னு வந்துருச்சு. சோ ஹே யூ, அப்ப இன் பர்சனல் கான்டாக்ட்ல இருந்து இந்த தியரிக்கு இன்னொரு பேரு கான்டாக்ட் தியரி. இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேர் இஸ் அனதர் தியரி விச் வாஸ் ப்ரப்போஸ்ட். இந்த தியரிக்கான பெரிய இன்வென்டர் எல்லாம் கிடையாது, பட் இட் இஸ் கால் த யுரேகா தியரி. அப்படின்னா அவங்க தியரிஸ்ட் படி என்னன்னா, தே கிளைம் தட் லாங்குவேஜ் வாஸ் கான்சியஸ்லி இன்வென்டட், இட் வாஸ் ஸ்ட்ரக்சர்ட் பை பீப்புள். பக்காவா உட்காந்து என்ன பண்ணாங்க, மண்டையை பிளந்து, ஓகே நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாரும் உட்காந்து பிளான் பண்ணி இந்த வேர்டுக்கு இந்த மீனிங் அப்படின்னு ஆன்சிஸ்டர்ஸ் ஒருத்தவங்க உட்காந்து கண்டுபிடிச்சாங்க. அது இட்ஸ் கால் யுரேகா, யுரேகா லாங்குவேஜ். இப்ப ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் வந்து ஒரு லாங்குவேஜ் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தால் இட்ஸ் கால் மோனோஜெனசிஸ். இஃப் தெர் இஸ் ஒன்லி ஒன் ஆஸ்பெக்ட் விச் லெட் டு the creation of language, then it is called monogenesis. If there are many elements which are involved in the creation of language, then it is called polygenesis. Are you with me, teachers? Yes, sir. அதற்கப்புறம் there is a theory called water babies theory. Water babies theory is யாரு உருவாக்குனது, who was the man behind அப்படின்னா, there was a man behind and the name of the man is Hardy Morgan. And in the water babies hypothesis was again also known as Hardy Morgan hypothesis. And idhila innoru rendu perum involve a irukanga, one is Alistair Hardy. And the Hardy na yaaru nu kettingana, he is Alistair Hardy, he is a English marine biologist. The other one is Elaine Morgan. Ivar yaaru, he is a Wales writer and journalist. Ivanga rendu perum ondraga sernde வாட்டர் பேபிஸ் அப்படின்னு ஒரு தியரிய ப்ரொபோஸ் பண்ணாங்க. ஓகே, இந்த தியரிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா, இட் இஸ் கால் அக்வாட்டிக் ஏப் தியரி. அக்வாட்டிக் ஏப் தியரி, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலி ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் வெரி க்ளோஸ்லி கனெக்டட் டு அக்வாட்டிக் ஏப்ஸ். ஏ அப்ப லாங்குவேஜ் அந்த அக்வாட்டிக் ஏப்ஸ் எழுப்பக்கூடிய ஒளி அதனுடைய லைஃப் ஸ்டைல இருந்து தான் ஹியூமன் பீயிங்ஸ் லாங்குவேஜ் அண்ட் லைஃப் ஸ்டைல் எவால்வ்ட் அப்படின்னு அவங்க ஒரு தியரிய ப்ரொபோஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தேர் இஸ் அனதர் தியரி கால்ட் என்ன தியரி, இட் இஸ் கால்ட் மியூசிக்கல் பேபிஸ். மியூசிக்கல் பேபி தியரி யாரை ப்ரொபோஸ் பண்ணான்னு கேட்பாங்க, அவ்வளவுதான். இட் வாஸ் ப்ரொபோஸ்ட் பை டார்வின். அக்கார்டிங் டு ஹிம் லாங்குவேஜ் was the one which paved way to music was the one which paved to human language. Okay, music the language pirappadharku kaaranamaag irundathu abadina yaar sonna, darwin. Appa music eppadi sir namak kattukom abadina, music is consciously learned. Okay, it is consciously learned. And இதை பத்தி கான்சியஸா நம்ம லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அதிகமா பேசினது. நமக்கு ஏற்கனவே உள்ள இருக்கு, அந்த உள்ள இருக்கிறத நம்ம வெளிக்கொண்டு வரணும்னா அதுக்கு ட்ரைனிங் தேவைப்படுது அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இட் இஸ் நாம் சாம்ஸ்கி. Okay, நாம் சாம்ஸ்கி. இந்த நாம் சாம்ஸ்கி இஸ் வெரி பாப்புலர் பிகாஸ் ஹி இஸ் கால் த ஃபாதர் ஆஃப் மாடர்ன் லிங்குவிஸ்டிக்ஸ். இஸ் அன் அமெரிக்கன் ஸ்காலர். இவருடைய ஃபேமஸான கான்செப்ட் என்ன, த தியரி ஆஃப் இன்னேட், ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் போர்ன் வித் இன்னேட் கெப்பாசிட்டி டு லேர்ன் அ லாங்குவேஜ். உள்ள நமக்கு நிறைய இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு, ஆனால் அதை நம்ம வெளியில கொண்டு வரணும்னா
ட்ரைனிங் தேவை. எந்த லாங்குவேஜ் வேணுமோ கத்துக்கலாம். ஏன் அப்படின்னா, இந்த நாம் சாம்ஸ்கி தான் இன்னொரு கான்செப்ட் பத்தி பேசினார். என்ன அப்படின்னா, ஹி ஸ்போக் அபவுட் யூனிவர்சல் கிராமர். தேர் இஸ் எ செட் ஆஃப் கிராமட்டிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் விதின் த ஹியூமன் பிரெயின் வைல் வி ஆர் பார்ன், விச் ஃப்ரம் விச் வி யூஸ் சர்டன் எலமெண்ட்ஸ் டு இன் த ப்ராசஸ் ஆஃப் லேர்னிங் அ லாங்குவேஜ். ஏற்கனவே இப்போ என்ன சொன்னார், பிறப்பிலேயே இந்த குழந்தையுடைய பிரெயின் வந்து ஒரு ஃப்ளாப்பி டிஸ்க் மாதிரி, ஒரு மெமரி சிப்பு மாதிரி, அதுக்குள்ளார பேசிக்கான ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும், கிராமட்டிக்கல் ஸ்ட்ரக்சர். தட் இஸ் கால்ட் யூனிவர்சல் கிராமர். அந்த யூனிவர்சல் கிராமர் இந்த டெவலப்மெண்டல் ஸ்டேஜ் பிகம்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஜெனரேட்டிவ் கிராமர். அதை பத்தி பேசும் பொழுதுதான் அவர் என்ன பண்ணாரு, டீப் ஸ்ட்ரக்சர் சர்ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு ரெண்டு விஷயம் பேசினார். இதை பத்தி திரும்பி பேசணும்னு தெரியல, இருந்தாலும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் சாங்ஸியுடைய கான்செப்ட் யூனிவர்சல் கிராமர், இன்னேட் ஐடியாஸ். மனிதன் பிறப்பிலேயே அவனுடைய மைண்ட்ல என்ன இருந்தது அப்படின்னா, தேர் வாஸ் எ கெப்பாசிட்டி டு மாஸ்டர் லாங்குவேஜ், தேர் வாஸ் பேசிக் கிராமர் கால்ட் யூனிவர்சல் கிராமர். அந்த யூனிவர்சல் கிராமர் இஸ் த பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்பான் விச் ஆல் ஹியூமன் லாங்குவேஜ் கிராமர்ஸ் ஆர் பில்ட் என்று நம்பியவர் நாம் சாம்ஸ்கி. இன்னேட்ல உள்ள இருந்தாலும் அதை வெளியில பயன்படுத்துவதற்கு ட்ரைனிங் தேவைப்படும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்ப இந்த கான்செப்ட் யூனிவர்சல் கிராமர், டிரான்ஸ்பர்மேஷனல் ஜெனரேட்டிவ் கிராமர், டீப் ஸ்ட்ரக்சர் சர்ஃபேஸ், டீப் ஸ்ட்ரக்சர் சர்ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற டேர்ம் எல்லாம் யாரோட அசோசியேட் ஆகும், எந்த ஸ்காலரோட, நாம் சாம்ஸ்கியோட. அதுக்கப்புறம் இன்னொரு வேர்டும், இன்னொரு டெர்மினாலஜும் என்னன்னா, காம்பிடென்சி அக்யூரசி, ஃப்ளூவென்சி காம்பிடென்சி அக்யூரசி, இது எல்லாமே நாம் சாம்ஸ்கியோட அப்பியர் ஆகும். அதற்கப்புறம் இதே ஐடியாவை வந்து இன்சிஸ்ட் பண்ணவர் வந்து ஸ்டீவ் பிங்கா, தி ஆத்தர் ஆஃப் த லாங்குவேஜ் இன்ஸ்டிங் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதினவர். அதற்கப்புறம் இன்னொரு பெரிய அறிஞர் இருக்காரு, அந்த அறிஞருடைய பேரு மரியோ வான்ஷோட். இவர் என்ன பண்ணாரு, அக்கார்டிங் டு ஹிம் லாங்குவேஜ் கம்ஸ் ஃப்ரம் மியூசிக், லாங்குவேஜ் கம்ஸ் ஃப்ரம் மியூசிக் அண்ட் இட் இஸ் அசிஸ்டட் பை ஜெஸ்டர்ஸ் அண்ட் டான்ஸ் அண்ட் அக்கார்டிங் டு ஹிம் மியூசிக் இஸ் இன்னேட் நாட் லாங்குவேஜ், மியூசிக் தான் இன்னேட்டு, லாங்குவேஜ் இன்னேட் இல்லை என்று நம்பியவர். அதனால இந்த தியரி எல்லாமே ரொம்ப முக்கியமான தியரி. ஆர் யூ தேர் டீச்சர்ஸ்? நான் ஓரளவுக்கு எல்லா தியரிஸையும் கொண்டு வந்துட்டேன். Now what I do is I am going to break for a few minutes and then we will resume.